ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா ஷிப்பில் உள்ள பியூரிஃபையர் ரூம். பியூரிஃபையர் அப்படின்னா என்ன? ஷிப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஃபியூல் ஆயிலை பியூரிஃபை பண்ணி ஷிப் இன்ஜினுக்கு அனுப்போம். நம்ம நார்மலாக பைக்கு, காரு அந்த மாதிரி வெஹிக்கல்ஸுக்கெலாம் டீசல் இல்லைனா பெட்ரோல் யூஸ் பண்ணுவோம். பட் ஷிப்பில் மேஜராக யூஸ் பண்ணக்கூடிய ஃபியூலோட பேர் ஹெவி ஆயில். இதான் அந்த ஹெவி ஆயில் எப்படி இருக்குது பாருங்கள். இதை டைரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. இதை ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணணும், அப்புறமா பியூரிஃபை பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு 110லேருந்து 120 டிகிரி டெம்பரேச்சரில் இது இன்ஜினுக்கு போய் இன்ஜெக்ட் ஆகும். அந்த மாதிரி ஒரு நாள் 24 மணி நேரம் ஷிப் ரன் ஆகிறதுக்கு 30 to 35 டன்ஸ் ஃபியூல் தேவைப்படும். லிட்டர்ஸில் சொல்லணுன்னா 30லேருந்து 35,000 லிட்டர்ஸ் தேவைப்படும் ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி டீசல், லியூப் ஆயில் எல்லாத்துக்கும் தனித்தனி பியூரிஃபையர்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஷிப் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் காய்ஸ்.